வெல்கம் டு தர்ஷ்மாம் லைஃப் சேனல். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு ஞாபக சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய உணவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த உணவு 9 மாதத்துலேருந்து எல்லா வயது குழந்தைக்குமே தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வல்லாரைக்கீரை அப்படின்னு சொன்னோடனே நம்ம எல்லாத்துக்குமே ஞாபகம் வரக்கூடியது தான். நல்லா ஞாபக சக்தி அதிகரிக்கும். இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வல்லாரைக்கீரை எடுத்து வச்சுருக்கிறேன். இது குழந்தைக்கு செய்கிறதுனால அந்த காம்பை மட்டும் நான் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் அந்த இலையை மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். பார்த்திங்க அப்படின்னா நான் இலையை மட்டும் தனியாக பிச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை நல்லா ஒரு 4-5 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது இது கூடவே நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். நம்ம வீட்டுக்கு என்ன சமையல் அரிசி யூஸ் பண்ணுறோமோ எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டுமே நான் ஒரே அளவு தான் எடுத்திருக்கேன். இப்போது இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்க போகிறேன். இது கூடவே கொஞ்சமாக தக்காளி, கொஞ்சம் வெங்காயம், ஒரு 3 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது ஒரு வாணலில் ஹீட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக சமையல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போது இது கூடவே கொஞ்சமாக ஜீரகமும் சேர்த்துக்கலாம். ஜீரகம் குழந்தைங்களுக்கு செரிமானத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இது கூடவே நம்ம எடுத்து வச்ச 3 பல் பூண்டையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இது வெங்காயமும் பூண்டும் நல்லா கலர் சேஞ்ச் ஆனதும் இது கூடவே நம்ம எடுத்து வச்ச தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் நான் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம எடுத்து வச்ச கீரையை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வாரத்தில் 2 டைம் குழந்தைங்களுக்கு வல்லாரைக்கீரை கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுடைய ஞாபக சக்தி பல மடங்கு அதிகரிக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு வாரத்தில் 2 முறை கொடுக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, 1 முறை கட்டாயம் கொடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வல்லாரைக்கீரை நல்லா வதங்கிருச்சு. இது கூடவே நம்ம ஊற வச்ச அரிசியும் பருப்பும் இது ரெண்டையுமே இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூடவே நல்லா குழைவாக வேகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. கீரை, பருப்பு, அரிசி எல்லாமே நல்லா குழைவாக வெந்து வரணும். அந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இப்போது நல்லா குழைவாக வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வெந்து வந்துருச்சு. இப்போது இதை நல்லா நான் ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்க போகிறேன். பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா மத்து வச்சு மசிச்சுக்கிட்டேன். இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அழகாக உங்கள் குழந்தைங்களுக்கு ஊட்டி விட்டீங்க அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை 9 மாதத்துலேருந்து எல்லா வயது குழந்தைக்குமே இது மதிய உணவாக கொடுக்கலாம். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு வல்லாரைக்கீரையில் இது போல் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கும் உங்கள் குழந்தைங்களுக்கும் இது பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் குழந்தைங்க இந்த உணவை விரும்பி சாப்பிட்டாங்களா இல்லையான்றதை மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. தேங்க்யூ.